ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து கூட்டு சாம்பாரில் வந்து வெஜிடபிள்ஸ் போட்டால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம டேஸ்ட்டாக பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ குக்கரில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குட்டீஸ்க்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாகவே சாப்பிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ எண்ணெய் நெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கிராம்பு வந்து 4-5 போட்டுக்கலாம். பட்டை வந்து சின்ன துண்டாக போட்டுக்குங்க. ஏலக்காய் போட்டுக்குங்க. ஆனியன் வந்து 3 சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கின பிறகு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரில் வந்து மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடலாம். சிக்கன் பிரியாணி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலிஃப்ளவர் மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். காராமணி பொட்டேட்டோ கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துடலாம். ஸோ காலிஃப்ளவர் மட்டும் வச்சு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டர்மரிக் பவுடர் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிரியாணியில் வந்து நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல் செய்கிறேன். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் பீட்ரூட் வந்து பாதி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா வந்து நான் எதுவுமே அரைச்சி போடல, ட்ரையாக தான் போட போகிறேன். பெப்பர் வந்து 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஷர்மிக்கான ஒரு டாக்டர் வந்து நொங்கில் இருக்கிற பெனிஃபிட் பற்றி தெரியாமல் பேசியிருக்காங்க. குலாப் ஜாமுனில் வெயிட் போடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நைட்டில் சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் வந்து நம்புவாங்களா இல்லையான்னு பார்த்து பேசியிருந்துருக்கலாம். ஸோ சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சில்லி பவுட்ரு 10 கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கொத்தமல்லி புதினா வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் பிரியாணி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து பாருங்கள், ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. லெமன் வந்து கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் இல்லைனா தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 1/2 hour நல்லா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸில் வந்து புழுங்கல் அரிசி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி நம்ம அதே சமைச்சு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம். ஸோ பாஸ்மதி அரிசிக்கு வந்து 1 டம்ளர் அரிசி போட்டாக்கா 1 டம்ளர் தண்ணி போட்டுக்குங்க. மசாலா வந்து ஆல்ரெடி இருக்கிறதுனால தண்ணி நிறையா ஆட் பண்ணல. இப்போ வந்து மூடி விட்டுடலாம். ஸோ 5 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நியூஸில் வந்து அதிகமாக வரதட்சணை கொடுமையால் வந்து பொம்பளை பிள்ளைங்க வந்து நிறையா பேர் சூசைட் பண்ணிக்கிறது பார்க்குறோம். ஸோ பொம்பளை பிள்ளைங்களை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த பையனோட வசதியை மட்டும் பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த பையனோட பேக்ரவுண்ட் அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பொண்ணை வந்து தவறான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பார்த்து செய்யுங்க. ஸோ காலிஃப்ளவர் பிரியாணிக்கு வந்து ஆனியன் ரைத்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.